எவ்ரி நைட் என்னோட நோஸ் வந்து டிராஃபிக் ஜாம் மாதிரி பிளாக் ஆகுது. இது நார்மலா? கோல்டு வந்தாலே என் வாய்ஸ் ப்ரோக்கன் ஸ்பீக்கர் மாதிரி ஆகுது. அது ஏன்? மற்றவங்க பேசுகிறது எனக்கு சரியாக கேட்க மாட்டேங்குது. அதனால் திருப்பி என்ன பேசுறீங்கன்னு நான் கேட்குறேன். ஆஸ் ஐ எம் லூசிங் மை ஹியரிங். காதுக்கு வலி இருக்குதா, இல்லை நோஸ் பிளாக்காக இருக்குதா, இல்லை த்ரோட்டுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குதா? ஐ நோ தீஸ் ப்ராப்ளம்ஸ் கேன் டிஸ்டர்ப் யுவர் டெய்லி ஆக்டிவிட்டீஸ். இப்போது வீட்டில் ரிலாக்ஸ் பண்ணியிருக்கிற டைமில், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்கிற டைமில், இல்லை தூக்கத்தில் கூடி டிஸ்டர்ப் பண்ணலாம். ஸோ ஐ ஆம் கம்மிங் ஆன் காவேரி ஃபேஸ்புக் லைவ் திஸ் சாட்டர்டே 3 to 4 PM. இந்த மாதிரி என்ன டவுட்ஸ் இருந்தாலும் ப்ளீஸ் கமெண்ட். ஐ வில் ஆன்சர் யுவர் கொஸ்டின்ஸ்.